Hi guys, welcome back to our channel. So in the video என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா TVS மாடல்ல Apache 160 4V BS6 அந்த ஒரு எடிஷனோட full review பார்க்க போறோங்க. So இது ஆன் ரோட்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, so இன்ஜின் எப்படி இருக்கு, so கம்ஃபர்ட்னஸ் எப்படி இருக்கு, so நம்ம வாங்குனா அது கம்ஃபர்ட்டா இருக்குமா அந்த பட்ஜெட்டுக்கு, so இந்த மாதிரி full டீடைல் இந்த வீடியோல நான் பார்க்க போறோங்க. So by the way நீங்க இப்ப நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா நான் நமக்கு ஏத்த மாதிரி பட்ஜெட் கேஜெட்ஸ் வீடியோ இந்த மாதிரி பைக் வீடியோலாம் போட்டுட்டு இருக்கேன். So உங்களுக்கு தேவைப்பட்ட சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா Subscribe plus லைக் பண்ணிக்கங்க. So வாங்க வீடியோக்குள்ள போ. ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டோட டிசைன் வந்து பார்க்கலாம். ஃபுல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி டிஆர்எல் இந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ஹை பீம் லோ பீம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு எல்இடி டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லி அட்ராக்டிவாக கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி வரும். இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஹேலஜனில் தான் கொடுத்துருக்காங்க. ரைட்டாக இருந்தாலும் சரி லெஃப்டாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஹேலஜன் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வண்டியோட நம்ம வந்து வீல் பேஸை பார்ப்போம். ரெண்டு வீலோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸோடு வருது. இதில் வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 19/90/17, அதாவது 19/17 வந்து இதோட வீல் அலைன்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜின் டைப் பார்ப்போம். இது வந்து சிங்கிள் சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் ஆயில் கூல்டு. டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 159.7 cc. இது வந்து மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 17.63 at 9250 RPM வந்து இது வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இது டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 14.73 Nm at 7250 RPM இது வந்து சிங்கிள் சிலிண்டர் வந்து ரன் ஆகுது. இதோட இன்ஜின் சிஸ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் கூடு. வால்வ் வந்து பார்த்தீங்கன்னா 4 வால்வ், 2 இன்லெட் 2 அவுட்லெட். செயின் டிரைவ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இன்சல்லாம் வரும். செல்ஃப் ஸ்டார்ட் ஒன்று தான். ஃபியூல் இன்ஜெக்ஷன் கிளச்சு பார்த்தீங்கன்னா வெட் பிளேட் கிளச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வண்டி ஓட்டும் போது வந்தது இந்த சுண்டுறது இந்த வண்டி இடிக்கிறது எதுவுமே இருக்காது. இது நல்லாயிருக்கும். இது 5 gear ஸ்பீட் பாக்ஸு. போரோட லெவல் பார்த்தீங்கன்னா 62 mm. சரிங்களா. ஸ்டோக்கோட இது பார்த்தீங்கன்னா 52.9 mm. கம்ப்ரஷன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 10:0:1. அதே மாதிரி ரியரோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா இது 431.8 mm அந்த வருது. இது அலா வீல்ஸில் வருது. ஃப்ரண்ட்லேயும் டிஸ்க்கு பேக்லேயும் டிஸ்க்கு. இது வந்து ரெயில் டயருன்னு கேட்டிங்கன்னா உங்களோட ஆப்ஷன். நீங்கள் வந்து ரெயில் டயராக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் டயராக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா. அடுத்து இதோட வந்து சேஃப்டி அண்ட் ஃபீச்சர்ஸ் பார்ப்போம். நம்ம இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ். டிஜிட்டல் மீட்டர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கன்சோல் மீட்டர் தான். உங்களுக்கு வந்து இதில் வந்து டைமு, ட்ரிப்பு, ஆர்பிஎம் எவ்வளோ லெவன்ஸ் ஆகுது, ஹை ஸ்பீட் அலர்ட் என்ன இருக்குது எல்லாமே இருக்கும் இதில். ஹை ஸ்பீடு 0 to 60 எத்தனை கிலோமீட்டர் போகுது இது எல்லாமே உங்களுக்கு கன்சோல் ஃபுல்லாகவே இது வந்து கவர் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின் மேனுஃபேக்சரிங் இது, ஏபிஎஸ்ஸு, அந்த நியூட்ரல் லைட்டு, பெட்ரோல் இது, இண்டிகேட்டர். இது என்ன ஒரு ஃபீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாமா, சைஸான இண்டிகேட்டர் ஆட் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த வண்டியோட சேசஸ் அண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா இது டபுள் ஃப்ரேம் கிராடல் ஸ்பிளிட் சிங்க்ரோ ஷிஃப்ட் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வண்டியில். பாடி டைப் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் நேக்கட் பைக் தான். ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்கோபிக், ஃபுல்லாகவே டெலிஸ்கோபிக் பண்ணி தான் வரும். ரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மோனோ. இந்த பார்த்தீங்களா மோனோ சஸ்பென்ஷன். இந்த வந்து உங்கள் உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு குஷன் மாதிரி டைப்லாம் கொடுக்குது. சரிங்களா. லென்த்து பார்த்தீங்கன்னா 2035 mm. இந்த வண்டியோட ஃபுல் நேக்கடு வந்து வித்துன்னு பார்த்தீங்கன்னா 719 mm. சரிங்களா. ஹைட்டு பார்த்தீங்கன்னா 1050 mm. ஃபியூல் கெப்பாசிட்டி, இந்த டேங்கோட ஃபியூல் கெப்பாசிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 லிட்டர். சரிங்களா. இந்த சாலிட் ஹைட்டு வந்து 800 mm. க்ரௌண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 180 mm. இந்த ஒரு க்ரௌண்ட் கிளியரன்ஸ் வந்து எந்த ஒரு வண்டியிலும் நம்ம கொடுத்துருக்க மாட்டாங்க. வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் அண்ட் ரேர் வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 1357 mm. சரிங்களா. இந்த ஆக்சுவலாக இந்த அப்பாச்சியோட கெட் வெயிட் அப்படின்ட்டு பார்த்துக்கும்போது 145 kg அவ்வளோதான். இருக்கிற இந்த ஒரு காம்படிஷனில் வந்து என்எஸ்ஸு, எக்ஸ்ட்ரீம் 200 இது எல்லாத்தையோட இந்த இது வந்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். அதனால் உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா. இது இன்ஜினோட இது பார்ப்போம். இந்த இன்ஜினோட சிசி எப்படின்னு பார்த்தீங்கன்னா 159.7 cc. சரிங்களா. இன்ஜின் டைப் எப்படின்னா சிங்கிள் சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக் ஆயில் கூல்டு. இது சிலிண்டர் வந்து நம்பர் சிலிண்டர் வந்து ஒன்று தான். மேக்ஸிமம் பவர் எவ்வளோ ஆகணும்னா 17.63 PS at 9250 RPM. இந்த 150-160 செக்மெண்ட்டில் இருக்கிற அதிகமாக பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து அப்பாச்சி RT 164V தான்.
இது மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா 14.73 நியூட்டன் மீட்டர் அட் 7250 ஆர்பிஎம் வந்துடும். சரிங்களா? இந்த கியர் ஷிஃப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சியாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும், ஸ்மூத்தாக ரிலீவ் பண்ணும். உங்களுக்கு பார்த்தீங்களா எந்த ஒரு கியர் போட்டாலும் உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இது இல்லாமல் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லாயிருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் ரிலாக்ஸாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இந்த செயினோட எபிலிட்டியும் பாருங்கள் எவ்வளோ தின்னாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ ஈஸியாக வந்து சேஞ்ச் பண்ண போகிறதுக்கு காரணமே வராது. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஃபுட் ரெஸ்ட் வந்துடும், இங்கே ஒரு ஃபுட் ரெஸ்ட் வந்துடும், ரைடிங் ஃபுட் ரெஸ்ட்டு. பின்னாடி வந்து நம்பர் பிளேட் லைட் வந்துடும். இது வந்து மட்கார்டு, உங்களுக்கு சேரு சகதி இது அடிக்காமல் இருக்கும். இது ஜூல் சேனல் சைலன்சர் எக்ஸாக்ட் கொடுத்துருவாங்க. இது உங்களுக்கு இந்த ஃபுல் ரேப்பிட் அந்த இது கொடுப்பாங்க, பிரேக் ராட் வந்து ஃபுல் ரேப்பிடில் கொடுப்பாங்க. இது வந்து ஃபுல் வந்து வந்ததுன்னா O2, அதாவது BS6ல் வந்து O2 வந்து எக்ஸாக்ட் கொடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சென்சார் டைப்பு தான். வண்டி எடுத்து ஓட்டி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் வண்டியோட இது எப்படி இருக்குது, ஏது எப்படி இருக்குது அப்படின்னு. இது வந்து விண்ட்ஷீல்ட் மிரர்னு சொல்லுவாங்க. இந்த மிரரை ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து விண்ட்ஷீல்டு மிரர்னு சொல்லுவாங்க. அது சரிங்களா? ஸோ கைஸ், இந்த வீடியோவில் அந்த அப்பாச்சி 160 4V பைக்கை பற்றி ஒரு டீட்டெயில் ரிவ்யூ உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ பார்க்கலாம். அண்ட் தென் பை.